நான் வண்டி எடுத்து இதோட நாலாவது நாள் காலையில் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9 ரூபா பக்கம் ஆகுது. இங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால வந்து நமக்கு மேகமாக இருக்குது. ஸோ நைட்டு வந்து தூங்குற மாதிரி வந்து பார்த்துருப்பீங்க. நல்லா தூக்கம் வந்துச்சு, அதனால் வந்து போட்டு தூங்கிட்டோம். இப்போ வந்து காலையில் இங்கே சமைச்சிட்டு தொட்டி கிடக்க பாருங்கள், இங்கே நல்லா தண்ணியெலாம் அடிச்சு போட்டிருக்காங்க. நல்லா குளிச்சுட்டு அப்புறம் வந்து கிளம்பி போகலாம். இது வந்து தாபா தான். தாபானா இப்படி தான் இருக்கும். சமையல் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, அப்புறம் வந்து கருவாட்டு கறி செஞ்சிடலாம். ஏன்னா இது வரைக்கும் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா ஹோட்டல்லாம் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டு வந்துட்டோம். இனிமேல் வந்து சாப்பாடு நல்லா இருக்காது. ஜம்முன்னு சாப்பாடு செஞ்சிட்டோம். நம்ம வந்து கருவாட்டு கறி வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நீட்டாக சாப்பிட்டு அவர் வந்து போயிடலாம். கருவாடு என்ன கருவாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துண்டு கருவாடு தான். இது வந்து நம்ம தொப்பூரில் தான் வாங்கியிருந்தோம். ஒரு 10 பீஸ் பக்கம் இருக்கும் நினைக்க, 30 ரூபா போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர் பக்கமே வாங்கி வச்சுருந்தா நமக்கு வந்து லாபப்படும். நம்ம ஊர் பக்கம் அப்படின்னா சென்னை பக்கம்லாம் போயாச்சு அப்படின்னா வந்து வாங்கினோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா நீட்டாக குளிச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே கிளம்பிடலாம். நீட்டாக வந்து குளிச்சுட்டு சமையலும் வண்டியில் செஞ்சுட்டோம். சாப்பாடு நீட்டாக செஞ்சு குழம்பு வந்து கருவாட்டு கறி தான் வச்சுருந்தோம். இவ்வளோ நாள் சமைச்சதில் இன்றைக்கி தான் வந்து சமையல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதாவது குழம்பு வந்து கருவாட்டு கறி வச்சுருந்தோம். இனிமேல் இது வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரியுது. ஊடையில் ஒரு நாள் வந்து சாம்பார் செஞ்சுக்கலாம். நம்ம வண்டி வந்து அப்படியே கம்பேர் நின்றுருக்கு பாருங்கள். நம்ம வந்து தாபாவில் நின்றுருக்கோம், எல்லாமே முடிச்சாச்சு. அப்போ வந்து இன்னும் கிளம்ப வேண்டியதான். கொஞ்சம் நேரம் நைட் ஃபுல்லாக ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டோம். இன்னும் வந்து ஓட்ட முடியாத அளவுக்கு ஒன்று ஓட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம கரெக்டாக இங்கேருந்து நாக்பூருக்கு வந்து 161 கிலோமீட்டர் பக்கம் போட்டிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 4 மணி நேரம் பக்கம் ஆகும். ஏன்னா ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. தாபா உள்ள வர வழியும் வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இருக்குது. அது மெதுவாக தான் வர வேண்டி இருக்குது. சரி, நம்ம வந்து அப்படியே கிளம்பிடலாம். டைம் வந்து ஒரு 11 மணி பக்கம் ஆகுது. இன்றைக்கி மட்டும் எவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இன்றைக்கி எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே போகலாம். பொறுமையாக போகலாம், ஒன்றும் அர்ஜென்ட்லாம் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பார்டர் வந்து தாண்டிட்டோம். அதாவது மகாராஷ்டிரா பார்டர் தாண்டி ஒரு காடு உண்டு. அந்த காடில் வந்து அப்படியே போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:30 பக்கம் ஆகுது. நாம் வந்து இன்றைக்கி அதாவது 4ஆவது நாள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். 4ஆவது நாள் வந்து நாக்பூர் தாண்டி மகாராஷ்டிரா பார்டர் வந்து தாண்டிட்டோம். அதாவது சுமார் இன்றைக்கி ஒரு 250 கிலோமீட்டர் பக்கம் தான் ஓட்ட முடிஞ்சிச்சு. என்னென்னா கொஞ்சம் இன்னைக்கு வண்டி சமையல் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து எல்லாமே மெதுவாக தான் வர முடிஞ்சிச்சு. இப்போ இன்றைக்கி வந்து வண்டியிலே சமையல் பண்ணி சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே சாப்பாடெலாம் நல்லா இருக்காது அப்படின்னால வந்து இங்கே ரெடி பண்ணி இன்றைக்கி வந்து வண்டியில் தான் சாப்பாடு. என்ன சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, அப்புறம் வந்து கருவாட்டு கறி வச்சிட்டோம். அதனால் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு வந்து நல்லாயிருக்கு. காலையிலே செஞ்சிட்டோம். அதாவது 3 நேரத்துக்கு வந்து செஞ்சுருந்தோம். காலையில், மதியம், அப்புறம் நைட்டும் செஞ்சிட்டோம். நாளைக்கு வந்து சமையல் செய்ய முடிஞ்சால் செய்யலாம். அப்படின்னா வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கடையில் சாப்பிட்டுக்கலாம். டெய்லி வந்து சாப்பாடு சாப்பிட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மேக்ஸிமம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து செஞ்சுக்கலாம். இன்னும் நமக்கு வந்து பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. இன்னொரு 2 நாள் பக்கத்தில் வந்து போயிடலாம். 2 நாள் ஒரு 3 நாள் பக்கம் ஆகும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக வந்து போய்க்கலாம். மேக்ஸிமம் இன்றைக்கி கிளம்புனா கூட இன்றைக்கி கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகுது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பக்கம் ஆகுது. அப்போ வெள்ளி, சனி, எப்படினாலும் ஞாயிற்றுக்கிழமை பக்கம் தான் போக முடியும். அதனால் வந்து ரெஸ்ட் எடுத்து போகணும் அப்படின்னா வந்து திங்கக்கிழமை வந்து பக்கம் போயிடலாம். மேக்ஸிமம் நம்ம பாயிண்ட்லேருந்து ஒரு 6 நாள் பக்கம் ஆகும். டோட்டலாக வந்து பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு நம்ம இப்போவுமே ஒரு 4 நாள் பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நாள் பக்கத்தில் வந்து கரெக்டாக வந்து போயிடலாம். போயிட்டு நீட்டாக வந்து ரோடு இறக்கிட்டு அப்புறம் வந்து கரெக்டாக அங்கே நம்ம வந்து இறக்குற பாயிண்ட் வந்து பஞ்சாப் தான். அங்கே வந்து மறுபடியும் கேட்டிருக்கேன் நண்பர்கிட்ட லோடு எங்கே போகணும் அப்படின்ட்டு. அவங்கள வந்து ஃபோன் நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எந்த பக்கம் நம்பர் கிடைக்கி. இல்லைனா வந்து மறுபடியும் டெல்லிக்கு தான் வரணுமா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து லோடு வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். நம்ம சாப்பாடு வந்து வண்டியிலே செய்ய போய் வந்து எந்த நேரம்னாலும் சாப்பிட்டுக்கலாம். 11:30 பக்கம் ஆகுது. இப்போது சாப்பிட்டு கிளம்புனா அப்படியே பொறுமையாக போய்க்கலாம். நம்ம ஒரு 2 மணி 3 மணி பக்கம் வந்து தூக்கம் வந்துச்சு அப்படின்னா வந்து எங்கேயா வந்து போட்டுட்டு நல்லா தூங்கிக்கலாம். சிங்கிளாக போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். என்னென்னா அப்படியே போயிட்டுருக்கோம்.
மேக்ஸிமம் 2 பேர் இருந்தாச்சு அப்படின்னா வந்து எதுவுமே தெரியாது, நல்லா ஈஸியாக இருக்கும். சரி போகலாம், போய் வந்து பழகுவோம் என்ன இருக்குது. நம்ம வந்து இப்போது கரெக்டாக எங்கே நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா பாட்டு தாண்டி ஒரு இடத்துல வந்து நின்றுருக்கோம். நமக்கு முன்னாடி வந்து ஒரு தமிழ்நாடு வண்டி நின்றுருக்கு, லாரிங் தான், அதனால் வந்து ஒன்றும் பயம்லாம் இல்லை. ஸோ அப்படி போவோம். நம்ம சைடில் வந்து அவ்வளோ வண்டியே இல்லை, நாம் மட்டும் தான் போயிட்டு இருந்த மாதிரி தெரியுது. நீங்களாக இருந்தால், அதாவது தனியாக நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற வண்டியில் நீங்கள் மட்டும் ஓட்டிகிட்டு போனால் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தனியாக தான் போயிட்டுருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே போயிட்டுருப்போம். பாருங்கள், இது ஒரு காட்டு பகுதி. நம்ம வேறு எதாவது வண்டி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கூட போகலாம் அப்படின்னு பார்த்தா வண்டி எதுவுமே வரல. முன்னாடி தள்ளி தான் போயிட்டுருக்கு, அப்புறம் பின்னாடி எதுவும் வரல. சரி அப்படியே போயிட்டுருப்போம். அந்த ஆப்போசிட் சைடில் தான் வந்து வண்டி நிறைய வந்துட்டுருக்கு. இது வந்து NH 44 தான், நம்ம ஊர் பைபாஸு. மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோட்டில் வந்து டைமு வந்து 12 மணி பக்கம் ஆகுது. நீங்கள் தனியாக வந்தீங்க அப்படின்னா வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் எல்லாத்துக்கும். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MP, அதாவது மத்திய பிரதேஷ் உள்ளே வந்துட்டோம். காலையில் வந்து 8 மணி பக்கம் ஆகுது. அதுமாதிரி தான் எந்திரிச்சிருந்தோம். இந்த தாபால் தான் போட்டு படுத்திருந்தோம். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா தாபால் படுத்திருந்தோம். அப்புறம் வந்து ஆப்போசிட்டில் போக சொல்கிறாங்க, வண்டி எல்லாமே ஆப்போசிட்டில் தான் போயிட்டுருக்கு. அங்கே ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். எல்லா வண்டியுமே ஆப்போசிட் தான் போயிட்டுருக்கு. முன்னாடி ஏதாச்சும் இருக்கும், டிராஃபிக் ஏதாவது இருக்கும், அதனால தான் வந்து ஆப்போசிட்டில் போட்டுருக்காங்க, பார்க்கலாம். நம்ம இதில் தான் லெஃப்ட் சைடில் வந்து தாபாவில் தூங்கியிருந்தோம். இப்போ வந்து ரைட் சைடில் தான் ஆப்போசிட்டில் வந்து யூட்டர்ன் போட்டு தான் வந்துட்டுருக்கோம். முன்னாடியே பேரிகார்டு வச்சு வண்டி வந்து மாற்றி விட்டுருக்காங்க. நேற்று வந்து வண்டி வந்து நமக்கு பாஸே ஆகலை. மேக்ஸிமம் ஒரு 300 கிலோமீட்டர் பக்கம் தான் ஓட்டியிருப்போம், பகலும் நைட்டும். சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து அப்படியே டைம் ஆகிப்போச்சு. யாருக்குன்னே ஒன் சைடாக போகிறோம், அதுலேயும் ஆப்போசிட்லேயே ஆடி போகிறேன். சிக்கனோட போட்டு இல்லை எங்கே இருந்தால் வருவான்ல தெரியல. போகும்போது கொஞ்சம் பார்த்து போக வேண்டியதானே தலை. வண்டி ஏதோ ஆக்சிடென்ட்னு நினைக்கிறேன். கரெக்ட். தக்காளி வண்டி 2 வண்டி அடிச்சிருக்காங்க. காலை பொழுது எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. இங்கே எல்லாமே நல்லா மழை பெய்யறதுனால வந்து பச்சை பச்சைன்னு இருக்கு. நம்ம ஊர் சைட்லலாம் மழையே இல்லை, மழை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பெஞ்சிட்டே இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகருக்கு முன்னாடி, அதாவது சாகருக்கு ஒரு 110 கிலோமீட்டர் பக்கம் வந்து இருக்குது. மழை வந்து நல்லா பெஞ்சிட்டே இருக்குது. காலையில் ஒரு 8 மணி பக்கம் ஆரம்பித்த மழை இன்னும் பெஞ்சிட்டே தான் இருக்குது. நம்மளும் அப்படியே ஓடிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து சமைக்கலை, இந்த மழையில் வந்து சமைக்க முடியாது அப்படின்னால வந்து அப்படி போயிட்டுருக்கோம். நம்ம கடையில் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா வந்து மதியம் ஏதாச்சும் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து சமைச்சிக்கலாம். ரோடு வந்து அவ்வளோ கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. வெயிலில் வந்து கம்மி தான். பகல்னாலும் வராமல் இருக்காங்களா இல்லை எப்படின்னு தெரியல. மழை தான் செம்மையாக அப்படின்ட்டு இருக்குது. அது இல்லாமல் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டுருக்கு. அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது பெஞ்ச மழை தான் நினைக்கிறேன், இன்னும் விரைக்கவே இல்லை, அப்படியே பெஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால தான் தண்ணி வந்து நிறைய போயிட்டே இருக்கு. நமக்கு போயிட்டு வர லோடு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். கான்பூர் 512, போபால் 258, லலித்பூர் 213. லலித்பூர் வந்து நம்ம மங்கு இருக்குது, இங்கே தான் நம்ம தமிழ்நாட்டில் லாரிங்க எல்லாமே டீசல் போடுவாங்க. லலித்பூர் போயாச்சுன்னா வந்து அந்த பங்கில் டீசல் போட்டு அங்கே ரெஸ்ட் எடுக்கலாம். அங்கே குளிக்கிறதுக்கு எல்லாமே ரெஸ்ட் உண்டு. அதெல்லாம் நம்ம வந்து பொறுமையாக போவோம், ஒன்றும் அர்ஜென்ட்லாம் இல்லை. மழை நேரத்தில் வந்து ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டணும். நான் வந்து பிரேக் அடித்தா வந்து கொஞ்சம் வளைவிட்டு கூட கொஞ்சம் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் பார்த்து பொறுமையாக போகிறதா வந்து நல்லது. அப்புறம் இங்கே எல்லாமே மாடுங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. மாடு அதிக ரோட்லேயே வந்து கிடைக்கிறனால வந்து பார்த்து தான் போக வேண்டியிருக்கும். நாம் வந்து எம்பி, அதாவது மத்திய பிரதேஷ் அவுட் ஆகிற பார்டருக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒவ்வொரு வண்டியாக போயிட்டுருக்கு. என்னென்னா எல்லா வண்டியிலும் ஒவ்வொன்றா கொடுத்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அவள் நான் வச்சுக்கல வந்துட்டு, அதான் அவள் வண்டிக்கு வந்துட்டுருக்கா. ஒவ்வொரு வண்டியாக பழம் ஸ்நாக்ஸு ஏதாவது கொடுத்துட்ருப்பாங்களோ, அதனால தான் அவள் வந்துட்டுருக்கா. ஒன்றும் இல்லாமல் தின்னுட்டு நாம் வந்து கேரளாவிலேருந்து சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம், அது கூட வந்து கொடுக்கலாம். சாய் வேணா நல்ல திங்க மாடு நல்லா கொடுக்க தின்னுட்டே இருக்கும். வேறு நமக்கு இல்லை. பாய் பாய். கூட கொஞ்சம் எடுத்து கொடுப்போம். எம்பி செக் போஸ்ட்டு பயங்கரமாக கூட்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து எடை போட்டுட்டு தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். நாம் வந்து எம்பி பார்டர் வந்துட்டோம். எம்பி பார்டர் வந்து அவுட் ஆகிற இடத்துல இங்கே வந்து ஒரு ரவுண்ட் அடித்து அப்படியே வந்தால் வெளியே போக முடியும். கரெக்டாக உள்ளே வந்துட்டு எடை போட்டு அப்புறம் வந்து ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. ரிசிப்ட் வந்து இருக்கு பாருங்க. ரிசிப்ட் கொடுத்து அப்புறம் வந்து அந்த ரிசிப்ட் வந்து வெளியில் சீல் அடித்து கொடுப்பாங்க. சீல் அடித்து கொடுத்த பிறகு நம்ம அதை தான் வந்து வெளியில் போகும்போது காமிச்சிட்டு போகணும். அந்த சீல் இருந்தால் தான் வந்து வெளியில் விடுவாங்க, இல்லைனா வந்து வண்டியை வெளியே விட மாட்டாங்க. நம்ம சீலை வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஆட்டோக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எடப்படைக்கு ஒரு 200 பக்கம் வாங்கிடுவாங்க. அப்புறம் வந்து ஆட்டோ வந்து நம்ம லோடு போட்டு வாங்குவாங்க. நம்ம வண்டிக்கு சின்ன வண்டி பொறுத்த வரைக்கும் வந்து 400 பக்கம் வாங்குவாங்க.
போயிட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டு போயிடலாம். எல்லாவனும் பைசா அடிக்க தான் பார்க்காண்டு. ஆமாம் வந்து உள்ளே கொடுத்துட்டு வந்தாச்சு. மறுபடியும் புதுசாக தமிழ்நாடு வண்டி புதுசாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து வெளியில் வரும்போது அந்த ரிசிப்டை கொடுக்குற இடத்துலேயே வந்து பைசா கேட்கலாம். அதை கொடுத்தாச்சு அப்படின்ட்டு உடந்தாச்சு. வயசானா போதும். நம்ம சப்ஸ்கிரைபரு சும்மா சொன்னேன், 2 சின்ன பசங்க வந்து அப்படியே போயிட்டுருக்காங்க. உடம்புலாம் பயங்கர டயர்டாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஒரு 4 நாள் பக்கம் வந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும். அதாவது நைட்டு ஒரு 2 மணி 3 மணி இல்லைன்னா 1 மணி அந்த மாதிரி டைமில் தான் வந்து தூங்கிட்டு இருக்கோம். சரி போகலாம் அப்படியே பொறுமையாக போயிட்டு. இப்போ வந்து எம்பி அவுட் ஆகியாச்சு. அடுத்து இப்போ நம்ம உள்ளே போகிறது வந்து கரெக்டாக யூபி, அதாவது உத்தரப்பிரதேஷ் உள்ள தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் இடம் தான் வந்து யூபி. மாடு தொல்லைதான் தாங்க. இவ்வளோ நேரம் சைலண்டாக வந்திருந்தோம். என்னமோ வந்து அப்படி போக முடியாது. ஏன்னா ஆறுனுக்கு மேலே அவங்க வந்து ஏறி நின்றுவாங்க. ஆறுனு கையை வச்சாங்கன்னா எடுக்கவே மாட்டாங்க. வேறு என்ன பண்ண சவுண்டாக தான் இருக்கும். நாம் வந்து யூபியில் தான் போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் யூபி. அப்புறம் வந்து ராஜஸ்தான் கொஞ்சம் வந்துடும். ராஜஸ்தான் இல்லை சாரி, மறுபடியும் வந்து எம்பி வரும். எம்பி வந்து அது வந்து சின்ன செக் போஸ்ட் தான். நம்ம எல்லா பக்கமும் பார்க்குற மாதிரி செக் போஸ்ட்டு. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜஸ்தான் கொஞ்சம் இடம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து யூபி வந்துடும். அதுக்கப்புறம் டெல்லி, அதுக்கப்புறம் வந்து பஞ்சாப் எல்லாம். நம்ம வண்டி எடுத்து இதோட 5ஆம் நாள் ஆகுது. நம்ம மொத்தமாக டோட்டலாக இப்போ ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2200 கிலோமீட்டர் பக்கம் ட்ராவல் பண்ணிட்டோம். ஒரு 800 கிலோமீட்டர் தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த 800 கிலோமீட்டர் வந்து 2 நாள் பக்கம் ஓட்டிட்டு அப்படி போயிடலாம். இப்போ அடுத்து வந்து நமக்கு லலித்பூர் தான் வரும். லலித்பூர் தான் யூபி. இங்கே வந்து டீசல் விலை வந்து கம்மி. ஸோ அங்கே வந்து டீசல் ஃபுல் பண்ணிக்கலாம். ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போனோம் அப்படின்னா வந்து சரியாக இருக்கும். தமிழ்நாட்டு வண்டிங்க எல்லாமே அங்கே தான் டீசல் போடுவாங்க.